முதல்ல நம்ம HPB பார்த்தோம். HPBக்கு அப்புறம் HPBS பார்த்தோம். இப்போது NC போக CNCக்கு என்ட்ரி ஆகிறோம். ஸோ என்ட்ரி லெவல் CNC அப்படின்னு சொல்கிறது தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய EHS CNC Press Brake. இதில் Y1 Y2 ப்ரொபோர்ஷனல் வால்வ் இந்த ரெண்டும் இருக்கிறதால எந்த இடத்துல டிகிரி வரலையோ அந்த டிகிரியை Y1க்கு போயோ இல்லை Y2வில் போயோ ப்ளஸ்ஸோ மைனஸோ பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்தது சென்ட்ரல்லையும் வரக்கூடிய பெண்டிங் வேரியேஷன்ஸை மோட்டரைஸ்டு க்ரௌனிங் வச்சு நம்ம இதில் CNCயில் ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ இதுதான் என்ட்ரி லெவல் CNC. கண்ட்ரோல் பேனலில் இருக்கக்கூடிய அதே மாதிரி ஸ்னைடர், சர்வோ டிரைவ், அதோடைய டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் இதுதான் இங்கே பார்க்குறோம். இப்போது 1க்கு 3 நீங்கள் பார்த்துட்டிங்க. 3த்துலேயும் பார்த்துட்டிங்கன்னா இதோடைய எல்லா வயரிங்கும் ரொம்ப நீட்டாக டீசெண்டாக கிளியராக பண்ணியிருப்பாங்கன்றதை பார்த்துக்குங்க. ஸோ எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸு தான் இதில் கொடுத்துருக்கோம். இப்போது CNCயுடைய என்ட்ரி லெவல் CNCயுடைய பின்னால் நிற்கிறோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பேஸ் இருக்கிறதா தெரியும், நான் ஃப்ரீயாக உள்ளே நிற்கிறதா தெரியும். காரணம் என்னென்னா இதில் இப்போ இந்த பல்லு கிடையாது, டார்ஷன் டியூப் கிடையாது, நேராக கைடுவேஸில் தான் இது அப் அண்ட் டவுன் மூவ் ஆகுது. ஸோ நமக்கு CNC எடுக்கும்போது பெனிஃபிட்ன்றது இது தான். ஸோ லீனியர் கைடுவேஸில் மூவ் ஆகிறதால அக்யூரசி இன்னும் ஜாஸ்தி ஆகும். வணக்கம்.